பார்வதி ஆறுமுகம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள் பார்வதி ஆறுமுகம். வணக்கம் அம்மா. வணக்கம். வாங்க. திமிரொன்று பிடிக்கும் அது என் தமிழுக்காய் மட்டும் இருக்கும். உடலில் ஏறும் முறுக்கெல்லாம் என் தாய்மொழிக்கே ஆன செருக்காக இருக்கும். மொழி 1000 வந்தாலும் என் தாய்மொழியின் சிறப்பு மாறாதிருக்கும். எண்ணிலை வந்தாலும் நிறை மாறாமல் நிற்போம். தமிழ் மட்டும்தான் என் தாய் என தயங்காமல் சொல்வோம். தமிழ் அன்னையை வணங்கி இன்றைய கவிதையை பதிவு செய்கிறேன். திமிர்ந்த ஞான செருக்கு. கருவாச்சி காவியத்தில் கண்டிட்ட பெண்மையே, கருவினில் உயிரினை சுமப்பது உண்மையே. 2 மாதங்கள் இமைக்குள் விழியென உறக்கம் மறந்து உருவென வளர்ப்பாளே. ஓராண்டு கடந்தும் ஓயாது இரத்த தானம் ஈன்றவள் தவிர எவராலும் இயலாதே. வெண்ணிற உதிரத்தை விருப்பொடு கொடுப்பாள், வலியினை பொறுத்து வயிறினை நிறைப்பாள். உயிரை சுமப்பவள் உயிரையும் கொடுப்பாள், பயிரென வளரும் பிள்ளையின் நலனுக்காக. உடலையே உடலுக்குள் உணர்வாள் வளர்த்திடுவாள், உடும்பென மனதினையே வலுவுடன் வைத்திடுவாள். ஒத்தையில் நின்றாலும் உயரத்தில் வைத்திடுவாள், ஒத்திகையில் அவளுக்கு அவளே நிகராவாள். கந்தையை அணிந்தாலும் தந்தையின் வினையெல்லாம் தளராது செய்திடுவாள், தரணியில் உயர்த்திடுவாள். பருவங்கள் 7லும் புருவங்கள் உயரவே, துயரங்கள் தாண்டியும் துருவங்கள் தீண்டிடுவாள். சிவனின் சக்தியே சக்தியின் சரிபாதி, யமனையும் வென்றிடுமே சிந்தையில் இவள் நீதி. பெண்ணிற்கு உள்ளே பெண்மையை தேடு, கண்ணிற்கு தெரியாத மென்மையை உணர்வாய். மென்மையும் வென்றிடும் வன்மையின் சக்தி, பெண்மைக்கு மட்டுமே பொருந்திடும் உத்தி. நன்றி, வணக்கம் அம்மா. நன்றி பார்வதி. பெண்மை என்பவள் ஒரு பிரபஞ்ச சக்தி என்பதை ஒவ்வொரு பெண்களும் பார்வதியின் கவிதைகள் மிக அழகாகவும் அருமையா அந்த அழகு தெரிகின்றது உங்கள் கவிதையில். பொதுவா எல்லா கவிதைகளும் ஒரு அழகு இருக்கு, அதான் நான் அழகாய் தெரிகிறது என்று கூறினேன். மற்றது ஆளுமை மிக்கவர்களும் பெண் என்பவள் இப்படியெல்லாம் அந்த அவளுடைய தன் இணைகளை பற்றி கூறி கருவில் உயிர் தொடுத்து இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு உயிரை அளிக்கின்ற ஒரு மகா சக்தி என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள் பார்வதி. பெண்மையின் இலக்கணம் பற்றி அற்புதமாக கவி பாடியிருந்தீர்கள். வாழ்த்துக்களாமா. எனக்கு கொஞ்சம் நெட் ஸ்லோவா இருக்கு. அப்படிங்களா? சரி, நீங்கள் அடுத்ததாக நான் அழைக்கின்றேன் கவிதாவா.